ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அழகிய சிறகுகள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லவ் பேர்ட்ஸை என்ன கலர் மியூட்டேஷன் எந்த கலர் மியூட்டேஷனோட பேர் பண்ணா அதோட சிக்குங்க என்ன மியூட்டேஷனில் கிடைக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்க பேரண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெசசிவ் பெய்டு தான். அது ஒன்று மட்டும் என்ன கலர் மியூட்டேஷன் எனக்கு சரியாக தெரியல. அந்த ஒயிட் வித் ப்ளூ அது ஸ்பேங்கிளா இல்லை ரெசசிவ் ஸ்பெய்டா எனக்கு என்னன்னு சரியாக தெரியல. அதை மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், வாங்க இதில் 2 பேர் இருக்குது. எந்த மேலுக்கு எந்த ஃபீமேல் நம்ம பேர் போட்டிருக்கோன்னு பார்ப்போம். நான் உங்களுக்கு சொல்லணும் தேவையே இல்லை, நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எது 2 பேராக இருக்குதுன்ட்டு. ஆமாம் கைஸ், அந்த எல்லோ ரெசசிவ் பெய்டும் இன்னொரு எல்லோ ரெசசிவ் பெய்டும் தான் பேர். அதுக்கப்புறம் இன்னொரு எல்லோ ரெசசிவ் பெய்டும் அந்த ஒயிட் வித் ரெசசிவ் பெய்டு தான் பேர் ஆகிருக்குது. நம்ம சொன்ன மாதிரியே அந்த 1.5 kgயில் 2 பார்ட் கட்டி 2 பேர் தான் விட்டு ப்ரீட் பண்ண போகிறோம். அது கன்ஃபார்ம் தான், இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஓகே கைஸ், நம்மளோட நெக்ஸ்ட்டு கேஜியை பார்ப்போம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம 2 பேர் தான் போட்டு ப்ரீட் பண்ணியிருக்கோம். இந்த பேர் தான் நான் உங்களுக்கு சஸ்பென்ஸாக வச்சுருந்தது போன வீடியோவிலேருந்து. 3 பேர் தான் காமிச்சிருப்பேன், 4ஆவதாக ஒரு பேர் சொல்லியிருந்தேன்ல, அது இந்த பேர் தான். க்ரீன் சீரியஸ் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அட்ராக்டிவான கலராக இதுன்ட்டு. பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ரீன், ஃபெதரில் பார்த்தீங்கன்னா எல்லோ, அதில் பிளாக் மார்க்கிங் நல்லா சூப்பராக இது. நம்மளோட இன்னொரு பேர் இந்த ஒயிட்டு தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஒயிட்டு. அதேமாரி நான் நினச்ச மாரி இந்த க்ரீன் கூட தான் பேராக இருக்குது. ஆனால் இதோட சிக்ஸுங்க என்ன கலரில் வரும்னு சொல்லிட்டு என்ன எனக்கு டவுட்டாகவே இருக்குது. க்ரீனில் வருமா இல்லை ஒயிட்டில் வருமா இல்லை ப்ளூவில் வருமானே எனக்கு சரியாக ஒன்றா தெரியல. உங்களுக்கு யாராச்சும் இப்படி யாராச்சும் இந்தமாரி கலரில் பேர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சிக்குங்க என்ன கலரில் வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொன்ன மாதிரி மேல் ஃபீமேல் தனித்தனியாக பிரித்து போட்டு அது கரெக்டாக ஹெல்த்தியான ஃபுட்டு என்ன வைக்கணுமோ அதெல்லாம் வச்சு தான் பார்த்திங்கன்னா நம்ம இதில் ப்ரீடிங் போட்டிருக்கோம். இன்னும் ஒரு 2 or 3 டேஸில் பார்த்திங்கன்னா பாட் கட்டிட்டு கன்ஃபார்ம் பார்த்திங்கன்னா 2 or 3 டேஸ் தான் இது டைம் எடுத்துக்கும். அந்த 3 டேஸ்க்குள்ளே கன்ஃபார்ம் ஏதாச்சும் 2 பேர் கன்ஃபார்ம் வந்து பாட்டில் வந்து எக் லே பண்ணுறோம். எப்பட்றா நீ 2 or 3 டேஸில் கன்ஃபார்ம் எக் லே பண்ணிடுன்னு கேட்குறீங்களா? ஏன்னா நான் கொண்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த க்ரீன் சீரிஸ் கன்ஃபார்ம் பேர் ஆகிடுச்சு. அந்த ஒரே காரணத்தால் தான் நான் சொல்கிறேன் கன்ஃபார்ம் எக் லே பண்ணுறோன்ட்டு. அதேமாரி அந்த ஒயிட் வித் க்ரீனும் பார்த்தீங்கன்னா 2nd கேஜியில் இருக்குது பார்த்திங்கன்னா, அதுவும் நல்ல பேர் ஆகிடுச்சு. அதுமாதிரி இந்த எல்லோ சீரீஸில் பார்த்திங்கன்னா எல்லாம் பேர் ஆகிடுச்சு. ஆனால் ஒரு பேர் மட்டும்தான் செட் ஆகலை, அதுவும் கன்ஃபார்ம் செட் ஆகிடும். அந்த ஒரே நம்பிக்கை தான் நான் கன்ஃபார்ம் சொல்கிறேன். 2 or 3 டேஸில் பார்த்திங்கன்னா எக்கு லே பண்ணிடுன்ட்டு. இந்த லவ் பேர்ட்ஸ் பேர் பண்ணது இந்த கலர் மியூட்டேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.